பூங்கொதை. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பவளமல்லி இலை கஷாயம். பவளமல்லி இங்கே பாருங்க, அதுக்காக தான் நான் அந்த பூ எடுத்து வச்சிருக்கிறேன். காம்பு இதே மாதிரி ஆரஞ்சு கலரில் இருக்கும், பூ ஒயிட் கலரில் இருக்கும். பாருங்க, காம்பு ஆரஞ்சு கலரில் இருக்குது, பூ ஒயிட் கலரில் இருக்குது. இந்த பூவோட இலையை தான் நான் எடுத்து வச்சிருக்கிறேன். இது 20 to 25 இலை எடுத்து வச்சிருக்கிறேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்து வச்சுக்கிறேன். ஒரு 10 மிளகு எடுத்து வச்சுக்கிறேன். இது 4 பேருக்கு கஷாயம் போட்டு எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த இலை கஷாயம் உடம்புக்கு ரொம்ப நல்லது. சளி, ஜுரம், மூட்டு வலி, கழுத்து வலி, ஷோல்டர் வலிலாம் சரியாயிடுது வச்சு குடிச்சிங்கன்னா. முக்கியமாக புதுசாக வரக்கூடிய இந்த வைரஸால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் இது தீர்வு அமையுது. இந்த கஷாயத்தை நீங்கள் கண்டிப்பாக வச்சு குடிங்க. இது வந்ததுக்கு அப்புறம் தான் வச்சு குடிக்கணும்னு அவசியம் கிடையாது. வரத்துக்கு முன்னாடியே வச்சு குடிச்சு நம்மளை பாதுகாத்துக்குங்க. இப்போ இதை நம்ம எப்படி செய்யலாம்னு பார்த்துக்கலாம். இங்கே இப்படி சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டுங்க. இந்த இலையை இப்படி கையால் இப்படி பிச்சு போட்டு சும்மா ஒரு ஓட்டு ஓட்டிக்கங்க. அப்போ தான் நல்லா சாறு இறங்கும் தண்ணியில். அது மாதிரி நான் அரைச்சி எடுத்துக்கிறேன். இலை ஃபுல்லாக மழை மைய தேவையில்லை, ஒன்றும் கொஞ்சம் மஞ்சள் போதும். 4 லிட்டர் தண்ணியில் இதை போட்டு கொதிக்க வச்சுக்கலாம். நான் 1/2 லிட்டர் தண்ணி 1/4 லிட்டர் தண்ணியாக சுண்டணும். அந்த அளவுக்கு இதை நம்ம கொதிக்க வைக்கணும். கிடைச்சாலும் இந்த பூவை நீங்கள் போட்டுக்கலாம். பூ கிடைக்கட்டா பரவாயில்ல, நீங்கள் இலையை மட்டும் போட்டு கஷாயம் வச்சுக்கலாம். இப்போங்க மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வைங்க. நல்லா தண்ணி சுண்டணும். 1/4 லிட்டர் ஆகிற அளவுக்கு. இறக்கிறதுக்கு முன்னாடி நம்ம அந்த மிளகை தட்டி போட்டுக்கலாம். கஷாயம் நல்லா கொதிச்சிடுது. 1/2 லிட்டர் ஊற்றின தண்ணி 1/4 லிட்டர் ஆயிடுது. இப்போ நம்ம இந்த மிளகை நல்லா தட்டி இதில் போட்டுக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுங்க. மஞ்சத்தூள் கிருமி நாசினி, அதனால் மஞ்சத்தூள் போட்டுங்க. எந்த கஷாயம் வச்சாலும் மஞ்சத்தூள் போட்டு கொடுங்க. மஞ்சத்தூள் போட்டுட்டு கஷாயத்தை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுடைய பவளமல்லி இலை கஷாயம் ரெடி ஆகிடுது. இது புதுவிதமாக வரக்கூடிய வைரஸ்களால் ஏற்படக்கூடிய நிறைய பிரச்சனைகளுக்கு மருந்தாக இருக்குது, மருந்து அமைது இந்த இலை. இது ரொம்ப அற்புதமான ஒரு கஷாயம். இது வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த கஷாயம் வச்சு குடிக்கணும்னு அவசியம் கிடையாது. வருமுன் காப்பது ரொம்ப நல்லது. வர்றதுக்கு முன்னாடியே இந்த கஷாயத்தை நீங்கள் வச்சு குடிங்க. ஒரு தொடர்ந்து 3 நாள் ஆச்சு வச்சு குடிங்க. அதிகமாக கிடைச்சதுன்னா உங்கள் வீட்டு பக்கத்தில் கிடைச்சதுன்னா இந்த செடி நீங்கள் டெய்லியுமே கூட வச்சு குடிக்கலாம். இது ஒரு மூலிகை செடின்றதால இதை நீங்கள் டெய்லியுமே கூட வச்சு குடிக்கலாம். குழந்தைங்களுக்கும் வச்சு குடிங்க. இது நிலவேம்பு கஷாயம் மாதிரி ரொம்ப கசப்பாக தான் இருக்கும். இதை கொஞ்சம் மிதமான சூட்டில் குடிங்க. ரொம்ப ஆற வச்சுலாம் குடிக்காதீங்க. ஒரு பொறுக்கிற சூட்டுக்கு குடிச்சிங்கன்னா ரொம்ப நல்லது உடம்புக்கு. குட்டி குழந்தைங்களுக்கு மட்டும் பனங்கற்கண்டு இல்லை தேன் போட்டு குடிங்க. பெரியவங்க நீங்கள் இதை அப்படியே குடிச்சிடலாம். கண்டிப்பாக மறக்காமல் இந்த கஷாயத்தை வச்சு இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு கண்டிப்பாக இதை நீங்கள் வச்சு குடிச்சே தான் ஆகணும். எங்கே கிடைச்சாலும் வாங்கிட்டு வீட்டில் பதப்படுத்தி கூட வச்சுக்கலாம். கிடைக்கிறப்ப வாங்கிட்டு நல்லா அலசிட்டு நல்லா உலர்த்தி கூட எடுத்து நீங்கள் டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த ஒரு அற்புதமான ஒரு மூலிகை கஷாயம் இது. கண்டிப்பாக இதை வச்சு குடிங்க. நம்மளுக்கு வரப்போகிற பிரச்சனைகளை நாம் தான் சரிப்படுத்திக்கணும். அதனால் கண்டிப்பாக வச்சு குடிங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு, உங்கள் ரிலேட்டிவ்ஸ்க்கு எல்லாருக்கும் சொல்லுங்கள் இதை வச்சு குடிக்க சொல்லி. எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக வச்சு குடிங்க. சேஃபாக இருந்துக்குங்க. இந்த கஷாயத்தை வச்சு குடிங்க. கண்டிப்பாக எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் நோய் வராமல் தடுக்கிறதுக்கு நம்மளை மட்டும் கிடையாது, நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் ஹெல்ப் பண்ணுங்க. நன்றி.